ஒரு 1000 ரூபா பட்ஜெட் ரேஞ்சில் ஒரு பெஸ்ட் ப்ளூடூத் நெக் பேண்ட் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ கரெக்டான வீடியோ தாங்க. ஸோ இது வீடியோ உங்களுக்காண்டி மட்டும்தான். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் Rockerz 235V2ங்கிற இந்த மாடல் ப்ளூடூத் நெக் பேண்டை வந்து அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த நெக் பேண்டில் இருக்கிற ஒரு மெயின் ஃபியூச்சர் என்னென்னா, நீங்கள் 20 நிமிஷம் சார்ஜ் பண்ணாலே போதும், கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு இது வந்து பேட்டரி பேக்கப் தரும் அப்படின்னு கம்பெனி தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இது உண்மையா பொய்யா, இல்லாட்டி இன்னும் ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன்லாம் இதில் நிறையா கொடுத்துருக்காங்க. இந்த 1000 ரூபா பட்ஜெட் ரேஞ்சில் ஸோ இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிறது எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. பட் ஆனாலும் இந்த நெக் பேண்டில் வந்து தரமாக பண்ணியிருக்காங்க. இந்த ப்ளூடூத் நெக் பேண்டோட ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் அன்பாக்சிங், டெஸ்டிங் எல்லாமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற தமிழ் ரேடார், நான் உங்கள் ஏகே. இதுதான் ஃப்ளிப்கார்ட் தரப்புலேருந்து நம்மளுக்கு வந்து பாக்ஸுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நைஃப் எடுத்துகிட்டு ஒரு சில கீரல்களை விட்டுடலாம். ஸோ இப்போ வந்து இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிடலாம். பேக்கேஜிங்னு பொறுத்த வரைக்கும் ஃப்ளிப்கார்ட் தரப்புலேருந்து எப்பவுமே ஒரு நல்ல பேக்கேஜிங் தான் கொடுத்துருப்பாங்க. பட் இந்த தடவை வந்து ஒரு நார்மலான பேக்கேஜிங். இது ஃப்ளிப்கார்ட்டோட பில். ஸோ இந்த பில் நம்மளுக்கு தேவையில்லை, தூக்கி போட்டுடலாம். ஸோ இதுதான் மெயின் ப்ராடக்ட். ஸோ இந்த டப்பாலாம் நம்ம சைடில் வச்சுட்டு ஸோ இப்போ வந்து நம்ம மெயின் ப்ராடக்ட் Rockerzக்கு வருவோம். அதுக்கப்புறம் வந்து போட்டோட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் சைடில் அவங்களோட என்ன மாடல் நேம்ங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நெக் பேண்டில் வந்து உங்களுக்கு வந்து மேக்னெட்டிக் இயர்பீஸ் வரும். ஸோ மைக்ரோஃபோன் இன்பில்டாக கொடுத்துருப்பாங்க. ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன் ஃபியூச்சர்ஸ்லாம் இங்கே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு க்ளோசர் லுக் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கிறது கண்டிப்பாக புரியுங்க. வைப்ரேட்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ 20 நிமிஷம் நீங்கள் சார்ஜ் பண்ணாலே போதும், நீங்கள் 4 மணி நேரம் ஒரு பேட்டரி பேக்கப் வந்து நீங்கள் உணரலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து நம்மளோட டெஸ்டிங்ஸில் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ வாங்க இப்போ வந்து இந்த பாக்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாக்ஸை வந்து நான் லேஸாக பிரிக்கிறேன். ஸோ பாக்ஸை வந்து பிரித்ததுக்கப்புறமா ஸோ உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து அழகான அந்த நெக் பேண்டு தெரியுது. ஸோ இந்த பாக்ஸை சைடில் வச்சுட்டு ஸோ நம்ம வந்து இதில் என்னென்ன இருக்குன்னு பற்றி பார்க்கலாம். ஸோ ஒரு சில புக்லெட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை இந்த பிராண்டு தரப்புலேருந்து இவங்க வந்து 1 இயர் வாரண்ட்டி வேறு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Rockerzக்கு வருவோங்க. ஸோ பார்க்க நல்லா தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்ன மெட்டீரியல் பற்றி பார்த்துடலாம். ஸோ இந்த கவரில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன இயர்பீஸ்லாம் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த இயர்பீஸோட குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டீசெண்டாக தான் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்மளுக்கு வந்து ஒரு USB கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு ஸோ ஒரு சின்ன கேபிளாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. குவாலிட்டியும் ஓரளவு பெட்டராக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கே தெரியும் இது எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதோட லுக் அண்ட் ஃபீலை பற்றி நான் கண்டிப்பாக பேசி ஆகணும். ஸோ அவ்வளோ லைட் வெயிட்டடாக இருக்குது. நம்ம வந்து ஆன்லைனில் பார்க்கும்போது இதோட ப்ளூ கலர் வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருந்துச்சு. பட் ஆனால் நம்ம வந்து நேரில் பார்க்கும்போது இது வந்து ஒரு மேட் ஃபினிஷ் லுக்கில் இருக்குது. ஐ மீன் ப்ளூ கலர்லேயே ஒரு மேட் ஃபினிஷ் லுக்கில் இருக்குது. லுக் வைஸ் பார்த்தோம்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேக்னெட்டிக் இயர்பீஸ் கொடுத்ததும் ஒரு நல்ல விஷயம். இதுவும் நல்லா தாங்க இருக்குது. பில் குவாலிட்டின்னு வரையில் ஒரு ரப்பரைசர் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2 இயர்பீஸ்லேயுமே ஃபுல்லி மெட்டல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சப்போர்ட்டிங்காக மேக்னெட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காதுக்கு வந்து சப்போர்ட்டிங்காக ஒரு இயர் விங் பட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இங்கே வந்து கோவியாக ஒரு கருப்பு கலர் வரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை தான் நான் மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இயர் சப்போர்ட்டுக்கு வந்து ஒரு பட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பில் குவாலிட்டின்னு வரையில் கண்டிப்பாக வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நான் 5 ஸ்டாருக்கு கண்டிப்பாக இதில் வந்து 4 ஸ்டார் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா இது வந்து பிளாஸ்டிக் மெட்டீரியல் மாதிரியே தெரியல, ஃபுல்லாக ரப்பரைஸ் மெட்டீரியல் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து ரப்பர் ப்ளஸ் பிளாஸ்டிக் கலந்துருக்காங்க. பின்னாடி வந்து அந்த நெக் பேண்ட் இருக்குது தெரியுங்களா, ஸோ அந்த வயர், ஸோ அந்த வயர்லேயே உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் ப்ளஸ் ரப்பர் மெட்டீரியல் வந்து கலந்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன், பில் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பற்றி பார்த்துடலாங்க. ஸோ இதில் வந்து ப்ளூடூத் 5.1 சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 20 மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணால் 4 மணி நேரம் பேட்டரி பேக்கப் தரும். மேக்னெட்டிக் இயர்பீஸ், கால் வைப்ரேஷன் அலர்ட், அது மட்டும் இல்லாமல் IPX5 ஸ்வெட் ப்ரூஃப் அண்ட் வாட்டர் ப்ரூஃப் வந்து ஸ்பெசிஃபிகேஷனாக அவங்க கொடுத்துருக்காங்க.
உண்மையிலே சொல்கிறேன், இந்த 1000 ரூபா பட்ஜெட் ரேஞ்சில் இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன் கொடுக்குறது ரொம்ப பெரிய விஷயம். பட் ஆனால் ஸ்பெசிஃபிகேஷன் நான் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறையா இருக்குது. ஸோ போக போக வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாட்டம் சைடில் பட்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பட்டன், அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன எல்இடி இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து இண்டிகேட்டரும் இல்லாமல் அது வந்து ஒரு மைக்காகவும் வந்து செயல்படுது. ஸோ 3 பட்டன்ஸை நான் என்னென்ன சொல்லிடுறேங்க. ஸோ ஒன்று வந்து வால்யூம் இன்க்ரீஸ் பட்டன், வால்யூம் டவுன் பட்டன், நடுவில் இருக்கிறது வந்து பாஸ் பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் கால்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பட்டன். இந்த பட்டன்ஸை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இருந்தாலுமே நான் சொல்லிட்டேங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ வந்து அன்பாக்சிங்கை முடிச்சிட்டோம். நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் பார்த்துட்டோம். ஸோ இவங்க பிராண்ட்லேருந்து மென்ஷன் பண்ணியிருக்க ஸ்பெசிஃபிகேஷன் இந்த நெக் பேண்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எது மூலயமா தெரிஞ்சுக்கலாம்னா, கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரேட்டான ஒரு போர்ஷன் எதுனா டெஸ்டிங்காக தாங்க இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து வேறு லெவல் டெஸ்டிங்லாம் நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து நாங்கள் ஒரு புது டெஸ்டிங்கை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ போக போக உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். வாங்க டெஸ்டிங் ஆரம்பிக்கலாம். ஸோ நம்மளோட ஃபஸ்ட்டு டெஸ்ட் ஆடியோ டெஸ்ட்டு தாங்க. ஸோ இந்த பிராண்ட்லேருந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நெக் பேண்டில் 10 மில்லிமீட்டருக்கு ஒரு வந்து டைனமிக் ட்ரைவ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டைனமிக் ட்ரைவ் என்ன வேலை பண்ணும்னா, பேஸ் உள்ள சவுண்டை வந்து பேஸ் நல்லா கேட்க வைக்கும், இன்ஸ்ட்ருமெண்டல் சவுண்ட், இந்த மாதிரி நிறைய சவுண்ட்ஸ்லாம் இருக்குது இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக கேட்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் நான் வந்து கேட்டு பார்த்ததில் ஒரு 1000 ரூபீஸ் பட்ஜெட் ரேஞ்சில் அவங்க எவ்வளோ குடிக்க முடியுமோ அவ்வளோ கண்டிப்பாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஆடியோ குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. நீங்களே ஒரு சில சாம்பிள்ஸ்லாம் கேட்டு பாருங்கள். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குங்கிற ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஆடியோ குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 ஸ்டாருக்கு கண்டிப்பாக நான் வந்து 4.3 கொடுப்பேங்க. ஏன்னா அவ்வளோக்கு அவ்வளோ அக்யூரேட்டாகவும் இருக்குது, பேஸ்லாம் நல்லா தாங்க இருக்குது. அடுத்த டெஸ்ட் நம்மளோட கால் குவாலிட்டி டெஸ்ட்டு தாங்க. ஸோ எல்லா பேருமே நெக் பேண்ட் வாங்கணும்னா கண்டிப்பாக வந்து ஃபோன் பேசி ஆவாங்க. இதில் வந்து இன்பில்ட் மைக் கொடுத்துருக்கறனால நம்ம வந்து ஃபோன் பேசிக்கலாம். கூகுள் அசிஸ்டன்ட், இந்த மாதிரி சிரி ஐஃபோனில் சிரின்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் கால் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஃபீச்சர் என்னென்னா, இவங்க வந்து வைப்ரேட்டர் மோட்டர்ஸ் வந்து இந்த நெக் பேண்டில் இன்பில்ட் பண்ணனால எந்த ஒரு கால்மே உங்களுக்கு வந்தால் கண்டிப்பாக இது வைப்ரேட் ஆகும். நீங்கள் சைலண்ட் மோடில் போட்டிருந்தா கூட இது வந்து வைப்ரேட் ஆகுங்க. ஸோ இதுதான் இதோட ஃபியூச்சர். இந்த ஃபியூச்சர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ வந்து கால் குவாலிட்டியோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு சில பேர்கிட்டலாம் பேசி பார்த்தோம். ஸோ அவங்க பேசின ரெக்கார்டாக இப்போ நீங்களும் கேளுங்க. ஹலோ, நான் இருக்கீங்களா? இருக்கு. புதுசா வந்து போட் ராக்கர்ஸ் 235V2 வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஆடியோ குவாலிட்டி வந்து எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? ஓகே சூப்பரா இருக்கு. ஆனா நல்லா தான் இருக்கு. நீங்க பேசுறது தெளிவா தான் கேக்குது. என்னோட வாய்ஸ்ல எப்படி இருக்கு ஷேர் பண்ண உங்களுக்கு? எனக்கும் நல்லா தான் இருக்கு. ஸ்ட்ரீம் வந்து நான் தினமும் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா தான் விளையாண்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா வந்து சீக்கிரம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல ரீச் பண்ணிடுறேன். அடுத்த டெஸ்டிங் வாட்டர் டெஸ்டிங் தாங்க. ஸோ இதில் வந்து IPX5 வாட்டர் ரெசிஸ்டன்ட், அது மட்டும் இல்லாமல் ஸ்வெட் ரெசிஸ்டன்ட் வேறு சொல்லியிருக்காங்க. ஸோ சொல்லாமே நம்ம வந்து எல்லா டெஸ்டிங்கும் பண்ணுவோம். பட் ஆனால் இருந்தாலும் இவங்க சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டர் டெஸ்டிங் நம்ம வந்து தண்ணியை வந்து இது மேலே ஊற்றி பார்த்தோம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நான் ரொம்ப நேரம் வந்து இதை வந்து தண்ணியே இருக்க வச்சுருந்தேன் நான். ஸோ அப்போயும் வந்து ஒன்றாகலை. கொஞ்சம் நேரம் கழித்து நான் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணாலும் ஸோ ஆடியோ குவாலிட்டி நல்லா தாங்க இருந்துச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தண்ணி வந்து எந்த போர்ட் வழியாகவும் உள்ளே போகலை. எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரே டெஸ்ட் பேட்டரி டெஸ்ட் தாங்க. ஸோ நான் முன்னாடியே இந்த பிராண்ட் சொன்ன மாதிரி 20 நிமிஷம் சார்ஜ் பண்ணால் 4 மணி நேரம் பேக்கப் தருதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிராண்ட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்யூரேட்டாக எங்களுக்கு 8 மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து பேட்டரி பேக்கப் கண்டிப்பாக வந்து இந்த நெக் பேண்ட் தரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் கண்டிப்பாக சொல்கிறேன், 20 நிமிஷம் நம்ம சார்ஜ் பண்ணாலே நம்மளுக்கு வந்து 4 மணி நேரம் கூடிய பேட்டரி பேக்கப் வந்து தருது. நம்ம வந்து மியூசிக் கேட்கலாம், வெப் சீரிஸ் பார்க்கலாம், ஸோ எல்லாமே பார்க்கலாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் ஒரு 100% சார்ஜ் போட்டிங்கனாலே போதும். இது வந்து சாலிடாக வந்து 7 ஹவர்ஸ் இல்லாட்டி 7.5 ஹவர்ஸ்க்கு மேலேயே உங்களுக்கு வந்து பேட்டரி பேக்கப் தரும். நான் மீடியம் வால்யூமில் தான் வச்சு கேட்டேன். நீங்கள் ஹை வால்யூமில் வச்சு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இது வந்து 6 ஹவர்ஸ் இல்லாட்டி 5 ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு
தீர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் இதை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 4-5 படம் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்தேன். அது ஒரு 2.5 மணி நேரம் படம் வந்து நான் தொடர்ந்து பார்த்தேன். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, சாலிடாக ஒர்க் ஆச்சு. பேட்டரி பேக்கப் பொறுத்த வரைக்கும் நான் 5 ஸ்டாருக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்டாருக்கு கண்டிப்பாக இதுக்கு தருவேங்க. ஸோ இந்த டெஸ்டிங்லாம் போய்கிட்டு இருக்கப்ப கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு மொக்க டெஸ்ட்டுங்கிற ஒரு புது விஷயத்தை வந்து நம்ம எல்லா அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூவில் வந்து ஆட் பண்ணலாங்கிற ஒரு விஷயத்தில் இருக்கும். இந்த மொக்க டெஸ்டிங் வந்து எப்படி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சும்மா வந்து இந்த ஹெட்ஃபோனை வந்து நான் மாடியிலேருந்து தூக்கி போடுறேன், உங்கள் கண்ணு முன்னாடி தாங்க தூக்கி போடுறேன். இது வந்து மொக்க டெஸ்டிங்கு, கண்டிப்பாக சம்மந்தமே இல்லாத ஒரு டெஸ்டிங்காக தான் இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் பண்ணாதீங்க, ஏன்னா அது மொக்க டெஸ்டிங் தான். ஸோ இந்த மொக்க டெஸ்ட் பண்ணதில் கண்டிப்பாக வந்து நெக் பேண்டுக்கு வந்து எந்த ஒரு சேதாரமே கிடையாது. 1000 வந்து தப்பிச்சிக்கிச்சு, எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. ஸோ ஃபைனல் டெஸ்டிங் கேமிங் டெஸ்டிங் தான். கண்டிப்பாக பப்ஜி வேரியன்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏன்னா கேமிங்கை பொறுத்த வரைக்கும் இதுலேருந்து கேட்குற ஒரு சில ஃபுட் ஸ்டெப்ஸாக இருக்கட்டும் சரி, அந்த பிளேயர் வந்து எனர்ஜி ட்ரிங்க் குடிக்கிற அந்த ஒரு சவுண்டு, இதில் வந்து அந்த 10mm டிரைவ் வந்து யூஸ் பண்ணியிருக்கனால பேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. பப்ஜி கேமிங் விளாட்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்குது. இன்னொன்று ஒரு சில பேர் நினைப்பாங்க, கேம் விளாட்றப்ப நம்ம வந்து எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. இன்ஃபேக்ட் நம்ம வந்து காதில் மாட்டியிருக்க இயர்பட்ஸ் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் வலிக்க ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இதில் வந்து அது எந்த மாதிரி கிடையாதுங்க. நான் 6 மணி நேரம் தொடர்ந்து இது யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து ஒரு 5 மணி நேரம் கழித்து தான் லேசாக வந்து எனக்கு கொஞ்சம் வலி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் அது ஒரு பெரிய மேட்டர் இல்லை. வயர்லெஸ் நெட் பேண்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ எந்த ப்ராடக்ட்டை எடுத்துக்கிட்டாலுமே கண்டிப்பாக வந்து ஒரு அட்வான்டேஜஸ் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கும். நான் எதை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களோட பாடிக்கு ஏற்றாப்பில் வந்து இந்த வயர் தொங்குறது கொஞ்சம் ஒரு சில பேருக்கு அன்ஈஸியாக இருக்கும், அசிங்கமாகவும் இருக்கும். ஒரு சில வேலைகளை அவங்களால பார்க்க முடியாமல் போகும். ஆனால் இதில் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு லிவர் கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த லிவர் மூலயமா அந்த ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால சைட்லேருந்து பார்த்தாலும் சரி, முன்னாடி இருந்து பார்த்தாலும் சரி, வெறும் தெரியுது என்னென்னா நெக் பேண்டு அது மட்டும் இல்லாமல் இயர்பீஸ், இது 2 மட்டும் தான் தெரியும். மற்ற எதுவுமே தெரியாது. சைடு வயரு கூட வந்து உங்களோட கழுத்தொட்டி போயிடும். அது பார்க்க ஒன்றும் அசிங்கமாக தெரியாது, ஒரு மாடர்ன் லுக்காகவும் இருக்கும். அடுத்து வந்து பேட்ரி பேக்கப். கண்டிப்பாக வந்து 20 நிமிஷம் சார்ஜ் பண்ணால் உங்களுக்கு 4 மணி நேரம் பேட்ரி பேக்கப் தருது. இது உண்மை. சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நாம் வந்து ஒரு 20 நிமிஷமோ இல்லாட்டி அரை மணி நேரமோ இந்த நெக் பேண்டை வந்து பவர் ஆன் பண்ணி வச்சுருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து பவர் ஆஃப் ஆயிடுது. அது ஒரு நல்ல விஷயம். கால் வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த நெக் பேண்ட் வந்து வைப்ரேட் ஆகும். ஸோ இவ்வளோ தாங்க இதில் இருக்க ஒரு சில நல்ல விஷயங்கள். இந்த நல்ல சில விஷயங்கள்லாம் நான் என்னோடய டே டு டே லைஃப்பில் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தது இப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு. இதில் வந்து ஒரு சில கான்ஸும் இருக்குது. நான் வந்து டிஸ்அட்வான்டேஜஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் இந்த கேபிளோட திக்னஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கேபிள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுறது கண்டிப்பாக அந்த கேபிளோட திக்னஸாக தாங்க இருக்கும். ஸோ அந்த திக்னஸ் வந்து இந்த கேபிள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நல்லாவே இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான், பட் ஏதோ ஒரு மெட்டீரியல் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே அந்த கேபிளோட திக்னஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு லாங் லாஸ்டிங் லைஃப் கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயந்தான், பட் எனக்கு கொஞ்சம் பெருசாக தான் தெரிஞ்சிச்சு. நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு வாட்ஸ்அப் கால் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து அதே டயத்தில் ஒரு நார்மல் காலும் வருதுன்னா ஸோ இன்பிட்வீன் ஸ்விட்ச் ஆகிறவே மாட்டிங்குது இந்த ப்ளூடூத் நெக் பேண்டு. நீங்கள் வந்து நார்மல் கால் பேசிவிட்டு மறுபடியும் கட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் கால் வர்றப்ப இந்த ப்ளூடூத் நெக் பேண்ட் வந்து கரெக்டாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. எனக்கு வந்து செம்ம கோவம் வந்துச்சு. பட் நான் வந்து என்ன பண்ணேன்னா மறுபடியும் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த நெக் பேண்டை கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வாட்ஸ்அப் கால் பேசினேன். இன்டர்நெட் குவாலிட்டி ஸ்பீடு மட்டும் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களோட ஆடியோ குவாலிட்டி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. இதோட கனெக்டிவிட்டியும் வந்து 10 மீட்டருக்குள்ளே தான் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்ததில் இது வந்து 5 மீட்டர்லேயே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அந்த ஆடியோ பிரேக் ஆகிற ஒரு சில சவுண்டெல்லாம் கண்டிப்பாக கேட்கும். ஆடியோ வந்து ஒரு சில நேரம் கேட்காம போகும். இது வந்து என்னோட இன்டர்நெட்
ஃபால்ட்டுன்னு நான் நினச்சேன். பட் ஆனால் இன்டர்நெட்லாம் கரெக்டாக இருக்கிற ஒரு சில இடத்துலையும் இது இந்த மாதிரி தான் தப்புகள் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அடுத்து ஒரு மெயின் விஷயம் நான் வந்து இதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது வந்து ஒரு சின்ன மிஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டாக எனக்கு தோணுது. பட் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியலைங்க. ஒரு ஹஸ்கி வாய்ஸில் பேசணும், உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணும்னா, வீட்டில் யாருக்காச்சும் தெரியாமல் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணும்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நெக்பேண்டை வந்து திருப்பிட்டு உங்கள் வாய்க்கிட்ட வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்குங்க. ஸோ பைக்கில் வந்து ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கப்ப அவங்களுக்கு வந்து காற்று சவுண்டு தான் கேட்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா வாய்க்கிட்ட வச்சு கண்டிப்பாக நம்ம பேசி தான் ஆகணும். ஸோ அதில் எந்த மாற்றமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு சின்ன வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. இந்த மைக்கை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து கொஞ்சம் பாட்டம் கீழே கொடுத்துருந்தா கூட இந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே வந்திருக்காது. ஸோ இப்படி ட்விஸ்ட் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து டேரெக்டாக வந்து வாய்க்கிட்டே வச்சு நம்ம வந்து பேசியிருந்துருக்கலாம். இந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு செம்ம கடுப்பாச்சு. மற்றபடி இந்த ப்ளூடூத் நெக் பேண்ட் வந்து ஒரு சூப்பர்பான நெக் பேண்டு. 1000 ரூபா பட்ஜெட் ரேஞ்சில் இவ்வளோ கொடுக்குறதே அவங்க பெரிய விஷயங்க. பட் இருந்தாலும் அவங்க கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயம். ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த நெக் பேண்டு. நீங்கள் தாராளமாக வாங்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க இந்த சின்ன வீடியோ. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்துக்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு சில டெஸ்ட்டுகள் ஏதாச்சும் பண்ணணும், இல்லாட்டி நம்மளோட லிஸ்ட்டில் அந்த ஒரு மொக்க டெஸ்ட்டும் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மொக்க டெஸ்ட்டில் உங்களோட மொக்க டெஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் விரும்புகிறீங்க அதையும் வந்து நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். நம்ம வந்து அடுத்த அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பண்ணுற ப்ராடக்ட்டில் கண்டிப்பாக வந்து அதில் நாங்கள் இன்க்ளூட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அடுத்த தமிழ் மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை தமிழ் அழிந்திருப்போம். ஸோ நன்றி, வணக்கம், பாய்.